நடவடியே ஏ மன்னா, கோமாளி கூட்டின் தலையாட்டை கதாநாயகன் தான் இந்த தலவாணியில் மேலே என்பது உங்களுக்கு முடிவான அபிப்பிராயமா? இந்த பொன்னாசனத்தை கோபாவலாற்ற பாவைக்கு சமமாக ஒரு விவேக சூரியத்திற்காக நான் போட்டு வைத்திருக்கிறாயா? அதை இந்த அவை அறிய கூறிவிடு. நான் வெளியேறியிருக்கிறேன். இந்த நாட்டினுடைய போய்விடுகிறேன். எங்கள் ராஜகுருவை அவமதிக்கிறாய். என்ன திமிரடா உனக்கு? அண்ணா முறை கடந்து பேசுவது அரசருக்கு அழகல்ல. அருணதையற்ற அந்தனே, பயமுறுத்தியா பார்க்கிறாய்? பிச்சை சோற்றிலே உடல் வளர்க்கும் பிராமணன் நீ. வாழும் அரசன் நான். என்னை எதிர்த்தவர் எவருமே வாழ்ந்ததில்லை. யார் எங்கே? இந்த தரித்திர பிராமணனை வெளியிட்டேன். இன்னும் கோரிகிறேன் அண்ணா, மரியாதை தவறாதே. அவரது நாளே என்னை எதிர்த்தா பேசுகிறாய்? தள்ள விடை. ஏனாக என்னை அவமானப்படுத்திவிட்டாய். பெற்றோரின் பெருமை அறியாத கசடனே, அகந்தையால் ஆளும் அற்ப பதரே, நெருங்கிய பருவங்களும் வேற்று நாட்டு அரச பிரதிநிதிகளும் கூடிக்கொண்டு இந்த விருது மண்டபத்தில் என்னை மண்ணிலே தள்ளிவிட்டு அவமானப்படுத்தி விட்டாய். அவனை கொண்டவன்னா உன் நாட்டின் காட்டுகிறேன் என்றால் உன் அதிகாரத்தையும் அரசனின் தலைகளத்தையும் சாக்காடை குழுவே சாபமாய் கொடுக்கிறாய். ஏனென்றா நான் கொடுக்க போவது சாபம் அல்ல, சபதம். சபதம், சாணக்கிய சபதம். என்னை அவமானப்படுத்திய உன்னை நீ பிறந்த இந்த அந்த வம்சத்தின் குண்டோடு அடித்து இந்த மகள சாம்ராஜ்யத்தின் ஏக சக்கராதிபதியாகி உன்னால் அழைக்கப்பட்ட சந்திரகுப்தனுக்கு முடிசூட்டி அந்த முதல் அவைக்களத்தில் உன் பரம அமைச்சர் மகேந்திரன் உயிரோடு இருந்தால் அவர்களை கைதிகளாக நிறுத்தி தங்கத்தட்டிலே சந்திர பிராமணனுக்கு உணவாக திருவள்ளுவர் மத்தட்டிலே உணவுகள் கையிலே அடிப்பட்ட நாய் உரைக்கிறது. கைது செய்யுங்கள் இவனை. இந்த பித்தனை சொல்லிவிட்டால் நான் வீரத்துக்கு தான் இருக்கிறேன். இல்லை ராட்சசரே, இவனை விடக்கூடாது. ஆமாச்சா, இவனை விட்டுவிடக்கூடாது. பாம்பிற்கு பல்லில் மட்டும்தான் விஷம் இருக்கும். ஆனால் இந்த தரித்திர பிராமணனுக்கு உடம்பெல்லாம் விஷம் இருக்கும். உடலில் உள்ள கோட்டையை கூட அழிக்கலாம். ஆனால் இந்த பிச்சை பிராமணன் உடலில் ஏற்படும் கோபத்தை மட்டும் அழிக்கவே முடியாது. ராஜசா, இவனை விட்டுவிட தவறு ராஜசா, பெரும் தவறு. நான் தைரியமாக जी जी இந்த பித்ரா கேட்டபடி யோசிக்கிறேன். இந்த நாட்டின் இவரிடத்தில் எல்லை இருக்கு. இவனிடத்திலே எல்லை இருக்கிறது. இடையே அலைய